पपत्तये श्रिया प्रविष्ट उदरं पुमान् रेगा कनाश्रयः। श्रीभगवानुवाच कर्मणैर्दैवनिर्देन जन्तोर्देहो भवत्तये यन्नामदेन श्रवणानुकीर्तनाद् यत्प्लवनाद् यत्स्मरणादपि क्वचित् स्वाद्योऽपि साध्यो श्रवणाय कल्पते கூட்ட புனஸ்தே பகவான் உதர்ஷனாத். ஹரே கிருஷ்ணா. ஓகே, தாரணிஷி மேம் வந்துட்டாங்க, நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம், நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம். சாரி மேம், ஐ டென்ட் நோட்டீஸ் ஹோஸ்ட். ஓகே மேம், ஐ லீவ். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी, थैंक यू माताजी. हरे कृष्णा எல்லாருக்கும். हरे कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी, हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. प्रणाम. प्रणाम माताजी. हरे कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी. हरे कृष्णा हरे माताजी. कृष्णा माताजी, हरे कृष्णा माताजी प्रणाम. हरे कृष्णा माताजी, नमस्कार. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा माताजी, हरे कृष्णा. प्रणाम टू एवरीवन. हरे कृष्णा. प्रणाम माताजी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव जय बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय गोपी जनवल्लभा गिरिवरधारी. जय गोपी जन जय गोपी जनवल्लभा गिरिवरधारी. जय गोपी जन यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यमुनदीरावनचारी. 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 जय राधा माधव कुंज बिहारी. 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 हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे
हरे हरे हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்யாம் नारायणं नमस्कृत्य நரம் செய்வ நரோத்தமம் नरं चैव नरोत्तमं தேவீம் சரஸ்வதிம் வியாசம் देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत् ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवत सेवया भगवत्य उत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी भवति नैष्टिकी। So reading from Bhagavatam, we are reading 6th canto. 11வது மாதாஜி 11வது அத்தியாயம் 11வது ஸ்லோகம். श्लोकम् அத்தியாயம் 11வது ஸ்லோகம். Yes. Padma Mataji, Vasingo, Hare Krishna. Shri Padarayana Uvacha Karmana Karma Nirharo Nahi Atyandiga Ikshayate Avitvat Adhigaritvat Prayaschittam Vimarshanam. हरे कृष्ण माताजी श्रीपादनायनिर्वाच कर्मणा कर्म निर्हारो नहि आद्यन्तिकैष्यते अविद्वत् अधिकारित्वात् प्रायचित्तं विमर्शनम् ஸ்ரீபாதராயணி உவாச்ச யாசரின் புத்திரரான சுகதேவ கோஸ்வாமி பதிலளித்தார். கர்மனா பலன் கருதும் செயல்களால், கர்ம நிர்காரா பலன் கருதும் செயல்களை நிஷ்பலமாக்குவது, இல்லை ஹி உண்மையில், ஆத்யந்தக முடிவானது, இஷ்யத்தே சாத்தியமாகிறது, அவித்வத் அதிகாரித்வாத் அறிவற்றவனாக இருப்பதிலிருந்து, பிராயச்சித்தம் உண்மையான பிராயச்சித்தமாகும், விமர்சனம் பூரண வேதாந்த ஞானம்தான். மொழிபெயர்ப்பு. வியாசபுத்திரரான சுகதேவ கோஸ்வாமி பதிலளித்தார். அரசே, பாவ செயல்களை நிஷ்பலப்படுத்துவதற்காக செய்யப்படும் செயல்களும் பலன் கருதும் செயல்களும்
செயல்களே என்பதால் பலனை எதிர்பார்த்து செயல்படும் பாவத்திலிருந்து அச்செயல்கள் ஒருவனை விடுவிக்காது. பிராயச்சித்த முறையை ஏற்றுக்கொள்பவர்கள் புத்திசாலிகளே அல்ல, உண்மையில் அவர்கள் அறியாமையில் உள்ளவர்கள் ஆவர். ஒருவன் அறியாமை குணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டால் அல்லாது ஒரு செயலை மற்றொன்றால் நிஷ்பலமாக்க முயல்வது பயனற்றதாகும். ஏனெனில் இது ஒருவனின் ஆசைகளை வேருடன் களையாது. இவ்வாறு வெளித்தோற்றத்தில் ஒருவன் புண்ணியவான் போல் காணப்பட்டாலும் அவன் பாவம் செய்யும் சுவாபம் உடையவன்தான் என்பதில் ஐயமில்லை. எனவே எதனால் பரபிரம்மனை ஒருவனால் அறிய முடியுமோ அந்த பக்குவ ஞானமான வேதாந்தத்தில் ஏற்படும் ஞானோதயம்தான் உண்மையான பிராயச்சித்தமாகும். எதனால் பரபிரம்மனை ஒருவனால் அறிய முடியுமோ அந்த பக்குவ ஞானமான வேதாந்தத்தில் ஏற்படும் ஞானோதயம்தான் உண்மையான பிராயச்சித்தமாகும். பொருளுரை. சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜனுக்கு கொடுத்த முதல் கட்ட சோதனையில் பலன் கருதும் செயலான பிராயச்சித்த முறையை நிராகரிப்பதன் வாயிலாக பரீட்சித்து மகாராஜன் தேர்ச்சி பெற்றார். இப்பொழுது கற்பனா ஞானத்தை சுகதேவர் சிபார்சு செய்கிறார். கர்ம காண்டத்திலிருந்து ஞான காண்டத்திற்கு முன்னேறி செல்லும் அவர் முழு அறிவுதான் உண்மையான பிராயச்சித்தமாகும். பிராயச்சித்தம் விமர்சனம் என்று இப்பொழுது கூறுகிறார். விமர்சனம் என்பது கற்பனா ஞானத்தை விருத்தி செய்வதை குறிப்பிடுகிறது. பகவத்கீதையில் 7.15 குறைந்த அறிவுடைய கருமிகள் கழுதைகளுடன் ஒப்பிடப்படுகின்றனர் என்று பின்வருமாறு ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். நமாம் துஷ்குருதினோ மூடாக பிரபத்யந்தே நராதமாக மாயையா பகுருத்தே ஞானா ஆசுரம் பாவம் ஆசிரிதாக. சிறிதும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைப்பட்டவர்களும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரர்களின் நாஸ்திக குணத்தை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. இவ்வாறாக பாவச் செயல்களில் ஈடுபடுபவர்களும் வாழ்வின் உண்மையான நோக்கத்தை அறியாதவர்களுமான கருவிகள் கழுதைகள், அதாவது மூட என்று அழைக்கப்படுகின்றனர். விமர்சனம் என்ற சொல் பகவத்கீதையிலும் 15.15 விவரிக்கப்பட்டுள்ளது. அதில் கிருஷ்ணர் கூறுவதாவது: வேதைஷ்ட சர்வை அகம் ஏவ வேத்ய. வேத கல்வியின் நோக்கம் பரமபுருஷரை அறிவதாகும். ஆனால் வேதாந்தத்தை கற்றும் பரமபுருஷரை புரிந்து கொள்ளாது கற்பனை ஞானத்தில் மட்டுமே முன்னேறுபவன் அதே மூடனாகவே இருக்கிறான். பகவத்கீதை 7.19 பின்வருமாறு குறிப்பிடுகிறது: ஒருவன் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு அவரிடம் சரணடையும் பொழுது உண்மை ஞானத்தை அடைந்தவன் ஆகிறான். பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே. எனவே அறிவுள்ளவனாகவும் ஜட களங்கத்திலிருந்து விடுபடவும் ஒருவன் கிருஷ்ணரை அறிய முயல வேண்டும். இதனால் அவன் பாவ புண்ணியங்களிலிருந்தும் அவற்றின் விளைவுகளிலிருந்தும் உடனடியாக விடுபடுவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. நாஸ்னதஹ பத்யம் ஏவான்னம் வியாதயோ அபிபவந்திஹி ஏவம் நியமக்ருத ராஜன் சனைஹ க்ஷேமாய கல்பதே. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்கோ. நாஸ்னதஹ பத்யம் ஏவானம் வியாதயோ பிபவந்திஹி ஏவம் நயமக்ருத் ராஜன் சனைஹி க்ஷேமாய கல்பதே. ந இல்லை. அஸ்னத உண்பவர்கள், பந்தயம் பத்தியமான, ஏவ உண்மையில், அன்னம் உணவை, வியாதய வெவ்வேறு வகையான சமாளிக்கப்படுகின்றன. உண்மையில், ஏவம் அது போலவே, நியமகிருத்
கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுபவன். ராஜன் அரசனே. சனைகி படிப்படியாக. க்ஷேமாய நல்வாழ்விற்கு. கல்பத்தே தகுதி உடையவன் ஆகிறான். மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பிரபதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. அரசே, ஒரு மருத்துவரால் சிபார்சு செய்யப்படும் தூய குற்றமற்ற உணவை நோய்வாய்ப்பட்டவன் உண்பானாயின் அவன் படிப்படியாக குணமடைந்து விடுவான். நோய் கிருமிகள் இனி அவனை தொடாது. அதுபோலவே ஒருவன் அறிவுக்கான கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவானாயின் அவன் படிப்படியாக பௌதீக களங்கங்களிலிருந்து விடுபட்டு முக்தியை நோக்கி முன்னேறுவான். பொருளுரை. அறிவை விருத்தி செய்து கொள்பவன் படிப்படியாக தூய்மை அடைகிறான். கற்பனையினாலும் சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்றுவதாலும் கூட அறிவை வளர்த்து கொள்ள முடியும். எனவே கற்பனையான அறிவு ஞானி பலன் கருதும் செயலை கர்ம விட நான் சிறந்ததாகும். கீழே வாங்க. சரி, இங்க நான் பேஜ் நம்பர் சொல்றேன், அப்படியே எடுத்துக்குவீங்க. கர்மப்பிடியிலிருந்து நரக சூழ்நிலைக்கு விழுவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் உள்ளன. ஆனால் ஞானப்படியிலுள்ளவன் பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபடுவதில்லை என்ற போதிலும் நரக வாழ்விலிருந்து காப்பாற்றப்படுகிறான். பிரச்சனை என்னவென்றால் ஞானப்படியில் உள்ளவன் தான் முக்தியடைந்து நாராயணராக அல்லது பகவானாக மாறிவிட்டதாக நினைத்து கொள்கிறான். இது அறியாமையின் மேற்பட்டதாகும். ஏன்ய ரவிதாட்சு விமுக்த மானினஸ் द्वै अस्त भावात् अविशुद्ध बुद्धयेह आरुह्य कृच्छ्रेण परं पदं तदः पदन्ति अदोनात्रुद यस्मत् अङ्गरयः. ஒருவன் பாகவதம் 10.2.32. ஒருவன் பௌதீக களங்கத்திலிருந்து இன்னும் விடுபடாத நிலையிலும் கூட அறியாமையின் காரணத்தினால் தான் முக்தி அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொள்கிறான். எனவே பிரம்மனை அறியும் பிரம்ம ஞான நிலைக்கு ஒருவன் உயர்ந்தாலும் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணடையாத காரணத்தினால் அவன் மீண்டும் கீழே விடுகிறான். எனவே ஞானிகளுக்கு எது பாவம் எது புண்ணியம் என்பதாவது தெரியும். இவ்வாறாக சாஸ்திர விதிகளுக்கேற்ப எச்சரிக்கையாக அவர்கள் செயற்படுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தபசா பிரம்மச்சர்யேன சமேன சதமேன ச யாகேன சத்ய சௌஷாப்யாம் யமேன ஸ்ரத்தயான்விதா தேஹவாக் புத்திஜம் தீர தீர்மஜ்ஞா ஸ்ரத்தயான்விதாஹ ஷிபந்தி அகம் மஹத் அபி வேணு குல்மம் இவானலஹ. எஸ் புஷ்பா மாதாஜி வாசி. हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी. तपसा ब्रह्मचर्येण समेन च तमेन च त्यागेन सत्ये सौष्ठाभ्यां यमेन श्रद्धयान्विता देहवाक्बुद्धिजं तीर्मज्ञा श्रद्धयान्विताः क्षिपन्ति अहं महत् அபிவேணுகுல்மம் இவானலக. தபசா தவத்தினால் அல்லது பௌதீக சுகத்தை தன்னிச்சையாக ஒதுக்கி தள்ளுவதால் பிரம்மச்சரியேன முதல் தரமான பிரம்மச்சரியத்தால் சமேன மன கட்டுப்பாட்டினால் ச மற்றும் தமேன புலன்களை முழுமையாக அடக்குவதனால் ச மேலும் தியாகேன நற்காரியங்களுக்கு தன்னிச்சையாக தானம் செய்வதால் சத்தியத்தால் சௌஷாப்பியம் மற்றும் உள்ளும் புறமும்
சுத்தமாக வைத்துக் கொள்ள கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவதால், யமேன தவித்தலையும் இம்சையையும் தவிர்ப்பதால், நியமேன பகவானின் புனித நாமத்தை தினமும் ஜபிப்பதால், வா மற்றும் தோகவா புத்தி ஜம் உடலாலும் தேக வாக் புத்தி ஜம் உடலாலும் வாக்கினாலும் புத்தியாலும் செய்யப்படும் வீராக நிதானமான புத்தியுடையவர்கள், தர்மஞா சமய கொள்கை பற்றிய அறிவில் முழுமையாக ஊறிப்போன, அகம் எல்லா வகையான பாவச் செயல்களும், மகத்தவி மிக முக்கியமானவையாகவும் வெறுக்கத்தக்கவையாகவும் இருப்பினும், வேணு குல்மம் ஒரு மூங்கில் செடிக்கு அடியில் உள்ள உலர்ந்த கொடிகள், இவ போல அனல நெருப்பு. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு மொழிபெயர்ப்பு. மனதை ஒருநிலைப்படுத்த ஒருவன் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்பதுடன் கீழே விழுந்து விடாதபடியும் பார்த்து கொள்ள வேண்டும். தன்னிச்சையாக புலன் இன்பத்தை கைவிடும் தவத்தையும் ஒருவன் மேற்கொள்ள வேண்டும். பிறகு ஒருவன் தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்த வேண்டும். தான தர்மங்களை செய்ய வேண்டும். சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். சுத்தம், அகிம்சை ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்ற வேண்டும். மேலும் பகவானின் புனித நாமத்தை தினமும் ஜபிக்க வேண்டும். இவ்வாறாக சமய கோட்பாடுகளை அறிந்துள்ளவனும் நிதான புத்தி உள்ளவனும் நம்பிக்கை உள்ளவனுமான ஒருவன் அவனது மனோ வாக்கு காயத்தினால் செய்யப்பட்ட எல்லா பாவங்களிலிருந்தும் தற்காலிகமாக தூய்மை அடைகிறான். இப்பாவங்கள் ஒரு மூங்கில் புதரின் அடியில் உள்ள உலர்ந்த இலைகளை போன்றவை ஆகும். அந்த இலைகள் நெருப்பினால் எரிந்து போகக்கூடும் என்றாலும் அவற்றின் வேர்கள் அப்படியே உள்ளன. அதனால் எந்த சமயத்திலும் அது மீண்டும் நுழைக்கக்கூடும். பொருளுரை. தப என்னும் சொல் ஸ்மிருதி சாஸ்திரத்தில் பின்வருமாறு விளக்கப்படுகிறது. மனசேந்திரியானாம் ஐகாக்கிரியம் பரமம் தபக. மனதையும் புலன்களையும் முழுமையாக அடக்கி ஒரே வகையான செயலில் அவற்றை முழுமையாக ஒருநிலைப்படுத்துவதே தப என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிருஷ்ண பக்தி இயக்கமானது மனதை எப்படி பக்தி தொண்டில் ஒருநிலைப்படுத்துவது என்பதை போதிக்கிறது. இது முதல் தரமான தவமாகும். தவக பிரம்மச்சரியம் 8 அங்கங்களை கொண்டதாகும். ஒருவன் பெண்களை பற்றி நினைக்க கூடாது, உடலுறவு வாழ்வை பற்றி பேசக்கூடாது, பெண்களுடன் வீண் பொழுது போக்கக்கூடாது, காமத்துடன் பெண்களை பார்க்க கூடாது, பெண்களுடன் நெருங்கி பழகக்கூடாது, உடலுறவில் ஈடுபட முடிவு செய்யக்கூடாது, உடலுறவு வாழ்வுக்கு பிரயத்தனம் செய்யக்கூடாது மற்றும் உடலுறவு வாழ்வில் ஈடுபடக்கூடாது. ஒருவன் பெண்களை பற்றி நினைக்கவோ அல்லது அவர்களை பார்க்கவோ கூடாது. அவர்களுடன் பேசுவது பற்றி சொல்ல தேவையில்லை. இது முதல் தர பிரம்மச்சரியம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பிரம்மச்சாரியோ அல்லது சன்னியாசியோ ஒரு பெண்ணுடன் தனிமையான இடத்தில் பேசினால் யாருக்கும் தெரியாமல் உடலுறவு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. எனவே நல்ல பிரம்மச்சாரி இதற்கு நேர் எதிராக நடந்து கொள்வான். ஒருவன் சிறந்த பிரம்மச்சாரியாக இருந்தால் அவனால் மனதையும் புலன்களையும் சுலபமாக கட்டுப்படுத்தி விட முடியும். தான தர்மங்கள் செய்ய முடியும். உண்மையே பேச முடியும். இந்த பிரம்மச்சரியம் நாவையும் உணவு பழக்கத்தையும் கட்டுப்படுத்துவதில் துவங்குகிறது. பக்தி மார்க்கத்தில் ஒருவன் முதலில் நாவை அடக்குவதன் மூலமாக கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்ற வேண்டும். சேவோன் முகேகி ஜிக்வாதௌ ஸ்வயம் ஏவ ஸ்புரதி அத ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெபிப்பதாலும் கிருஷ்ணருக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களை பேசாது இருப்பதாலும் கிருஷ்ணருக்கு படைக்காத எதையும் சுவைக்காது இருப்பதாலும் நாவை ஜிக்வா அடக்க முடியும். ஒருவனால் இவ்வாறு நாவை அடக்க முடியுமானால் பிரம்மச்சரியமும் மற்ற தூய்மையடையும் முறைகளும் தானாகவே பின்தொடரும். பக்தி மார்க்கம் முற்றிலும் பூரணமானது என்பதால் அது கர்ம மற்றும் ஞான மார்க்கங்களை விட உயர்ந்தது என்பது அடுத்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்படும். வேதங்களில் இருந்து மேற்கோள் காட்டும் ஸ்ரீல
வீரராக ஆச்சாரியர் தவமானது விரதங்களை இயன்ற அளவு முழுமையாக அனுஷ்டிப்பதை உள்ளடக்கியதாகும். தபசானச்சேன என்று விளக்குகிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி கூட அளவுக்கு அதிகமாக உண்பது அத்தியாகாரம் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கு ஒரு தடைக்கல்லாகும் என்று எச்சரித்துள்ளார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 6.7 பின்வருமாறு கூறுகிறார். யுக்தாகார விகாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்ககா. உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், பொழுதுபோக்கு ஆகியவற்றை மிதமாக இருப்பவனால் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா பௌதீக துன்பங்களையும் சமணப்படுத்திவிட முடியும். ஹரே கிருஷ்ணா. 14ஆம் ஸ்லோகத்தில் எல்லா சூழ்நிலையிலும் கலக்கமடையாமல் இருப்பவர்கள் என்று பொருள்படும் தீராக என்னும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். பகவத்கீதையில் 2.14 கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் பின்வருமாறு கூறுகிறார். மாத்ரா ஸ்வரதீஷாந்து கௌந்தேய சீதோஷ்ண சுக துக்கதாக ஆகமா பாயினோ நித்யான் தாம் ஸ்திதி சைவ சஸ்வ பாரத. குந்தி மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் கால போக்கினாலான அவற்றின் மறைவும் கோடை மற்றும் குளிர்காலங்களின் தோற்றத்தையும் மறைவையும் போன்றவையாகும். பரதகுல தோன்றலே, புலன்களின் உணர்வாலேயே இவை எழுகின்றன. இவற்றினால் களங்கமடையாமல் இவற்றை பொறுத்து கொள்ள ஒருவன் பழக வேண்டும். பௌதீக வாழ்வில் பல தொல்லைகள் உள்ளன. அத்தியாத்மிகா, அதிதைவீகா மற்றும் அதிபௌதிகா. எல்லா சூழ்நிலைகளிலும் இத்தொல்லைகளை பொறுத்து கொள்ள பழகியவன் தீரன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சிம்பிள் அண்ட் டேஸ்டா இருக்கு மாதாஜி வார்த்தைகள். 15 பெருசா இருக்கு. 15 பெருசு, ரொம்ப ரொம்ப பெருசா. ஆமா. 4-5 பக்கம் இருக்கு மாதாஜி. ஆமா, ராஜலட்சுமி மாதாஜி வாசிங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி நாளைக்கு தான் இதை எடுக்க முடியும் உங்களுக்கு. ஓகே, படிங்க. கேஷித் கேவலயா பக்தயா வாசுதேவ பராயணஹ அகம் துன்வந்தி கார்தஷ்யேன நீராஹாரம் இவ பாஸ்கரஹ. केचित् केवलया भक्त्या वासुदेव परायणाः अहं दुन्वन्ति कात्सन्येन निहारम् इव भास्करः. கேசித் சிலர் கேவலையா பக்தியா தூய பக்தி தொண்டை நிறைவேற்றுவதால் வாசுதேவ எங்கும் பரவியுள்ள பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பராயணாக தவம், விரதம், அறிவு வளர்ச்சி அல்லது புண்ணியத்தை நம்பி இராமல் இத்தகைய தொண்டில் மட்டுமே முழுமையாக பற்றுக்கொண்டு அகம் எல்லா வகையான பாவ விளைவுகளையும் துன்வந்தி அழிந்து விடுகின்றன, காஸ்யேன தீய விருப்பங்கள் மறுபடியும் உயிர்த்தெழ வாய்ப்பில்லாதபடி முழுமையாக நிகாரம் பனி இவ போல் பாஸ்கரஹ சூரியனை. மொழிபெயர்ப்பு. ஹரே கிருஷ்ணா. சால்வ் பண்ணணும் மாதாஜி. தேங்க்யூ. கிருஷ்ணரிடம் முழுமையான தூய பக்தி மேற்கொண்ட மிகவும் தூய பக்தி தொண்டை மேற்கொண்ட மிகவும் அரிதான ஒருவரால் மட்டுமே பாவ விதைகள் மீண்டும் உயிர்த்தெழ வாய்ப்பில்லாதபடி அவற்றை வேருடன் பிடுங்கி எறிய முடியும். சூரியன் அதன் கதிர்களால் உடனே பனியை அகற்றுவது போல பக்தி தொண்டை நிறைவேற்றுவதாலேயே இதை அவரால் செய்துவிட முடியும். பொருளுரை. முந்தைய ஸ்லோகத்தில் சுகதேவ கோஸ்வாமி பின்வரும் உதாரணத்தை கொடுத்துள்ளார். மூங்கில் புதருக்கு அடியில் உள்ள கொடிகளின் உலர்ந்த இலைகள் ஒரு தீயினால் முழுமையாக எரிந்து சாம்பலாகிவிடக்கூடும். எனினும் மண்ணுக்குள் அவற்றின் வேர்கள் இன்னமும் இருப்பதால் எந்த சமயத்திலும் அவை மீண்டும் முளைக்கக்கூடும். அதுபோலவே பக்தி தொண்டில் நாட்டம் இல்லாமல் வரட்டு வேதாந்த அறிவை மட்டும் ஒருவன் வளர்த்து கொள்வானேயானால் அவனுடைய இதயத்தில் தீய ஆசைகளின் வேர் அழிந்து விடாமல் அப்படியே இருக்கும். இதனால் அவனுடைய தீய ஆசைகள் மீண்டும் வெளிப்பட வாய்ப்புண்டு. ஸ்ரீமத் பாகவதம் 10.14.4
பின்வருமாறு குறிப்பிடப்படுகிறது. ஸ்ரேய ஸ்ருதிம் பக்திம் உதஸ்யத்தே விபோ கிருஷ்ணந்தி ஏ கேவல போதலப்தையே. பரத்து கற்பனையாளர்கள் பெருமுயற்சி செய்து பாவ புண்ணியங்களை பிரித்தறிந்து ஜட உலக பற்றிய உண்மைகளை கண்டறிகின்றனர் என்றாலும் அவர்கள் பக்தி தொண்டில் நிலை பெறாத காரணத்தால் செயல்களில் ஈடுபடும் சுபாவம் உள்ளவர்களாக இருக்கின்றனர். இவ்வாறாக அவர்கள் தாழ்ந்த நிலையை அடைந்து பலன் கருதும் செயல்களில் சிக்கிக் கொள்கின்றனர். ஆனால் ஒருவன் பக்தி தொண்டில் பற்றுடையவனாக இருந்தால் பௌதிக சுகத்திலுள்ள அவனுடைய ஆசைகள் தனிப்பட்ட முயற்சியின்றி தானாகவே அழிந்து விடுகின்றன. பக்தி பரேச்சானுபவோ விரக்திர் அந்யத்ர சக. ஒருவன் கிருஷ்ண உணர்வில் முன்னேறியவனாக இருந்தால் பாவம் புண்ணியம் என்ற இருவகையான பௌதிக செயல்களும் தானாகவே அவனுக்கு சுவையற்றவையாகி விடுகின்றன. அவனுக்கு சுவையற்றவையாகி விடுகின்றன. கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் என்ற முறையில் தனது சொந்த புலனின்பத்திற்காக செயற்பட வேண்டிய அலட்சியம் ஒரு ஜீவராசிக்கு இல்லை. ஆகையால் பாவ புண்ணிய செயல்களுக்கு உண்மையில் அறியாமைதான் காரணம். ஆகவே பக்தி தொண்டு செய்யும்படிக்கு ஒருவன் ஏற்றம் பெற்ற உடனேயே பாவ புண்ணிய செயல்களில் உள்ள பற்றுகளை அவன் விட்டு விடுகிறான். பிறகு கிருஷ்ணரை திருப்திப்படுத்தக்கூடிய விஷயத்தில் மட்டுமே சிரத்தை கொள்கிறான். இந்த கிருஷ்ண பக்தி முறையானது வாசுதேவ பராயண செயல்களின் விளைவுகளிலிருந்து ஒருவனை விடுவிக்கிறது. பரீட்சித் மகாராஜன் ஒரு சிறந்த பக்தர் என்பதால் கர்ம காண்டம் ஞான காண்டம் தொடர்பான அவனது குருவின் சுகதேவர் பதில்கள் அவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. எனவேதான் தன் சீடனின் இதயத்தை நன்கறிந்த சுகதேவர் பக்தி தொண்டின் உன்னத ஆனந்தத்தை விளக்கினார். இஸ்லோகத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள கேச்சித் என்ற சொல் ஒருவர் மட்டும் அனைவரும் அல்ல என்று பொருள்படுகிறது. அனைவராலும் கிருஷ்ண உணவினராக ஆக முடியாது. இதை கிருஷ்ணர் பின்வருமாறு பகவத்கீதையில் 7.3 விளக்குகிறார். மனுஷ்யானாம் சகஸ்ரேஷு கஷ்டித் யததி சித்தகே யததாம் அவிசித்தானாம் கஷ்டின்மாம் வேத்தி தத்வதா. ஆயிரக்கணக்கான மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பூரணத்துவம் அடைய முயலக்கூடும். அவ்வாறு பூரணத்துவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான். புண்ணிய செயல்களோ அல்லது மிக உயர்ந்த கற்பனை ஞானத்தை அடைவதாலோ கிருஷ்ணரை அடைய முடியாது. எனவே கிட்டத்தட்ட ஒருவருமே கிருஷ்ணரை உள்ளபடி அறிவதில்லை. உண்மையில் கிருஷ்ணரை அறிவதுதான் மிக உயர்ந்த ஞானமாகும். கிருஷ்ணரை அறியாத மூடர்கள் தங்களாக முக்தி அடைந்தவர்கள் என்றோ தாங்கள் நாராயணராக அல்லது கிருஷ்ணராக ஆகிவிட்டதாகவே நினைத்து கொண்டு திமிர் பிடித்தவர்களாகின்றனர். இது அறியாமையாகும். பக்தியின் புனிதத்தன்மையை சுட்டி காட்டுவதற்காக ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிரத சிந்துவில் 1.1.11 பின்வருமாறு கூறுகிறார். அன்யா விலாஷிதா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருதம் அனுகூலியேன கிருஷ்ணானு சீலனம் பக்திர் உத்தமா. ஒருவன் பரமபுருஷனான கிருஷ்ணருக்கு அனுகூலமான முறையில் உன்னத அன்பு தொண்டை ஆற்ற வேண்டும். அதில் பௌதீக லாபத்திற்கான விருப்பமோ அல்லது பலன் கருதும் செயல்கள் மற்றும் தத்துவார்த்த கற்பனையின் மூலமாக லாபம் பெறும் விருப்பமோ இருக்கக்கூடாது. அதுவே தூய பக்தி தொண்டாக அழைக்கப்படுகிறது. ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மேலும் விளக்குவதாவது, பக்தியானது கிளேஷக்னி சுபதா ஆகும். அதாவது ஒருவன் பக்தி தொண்டை மேற்கொண்டால் எல்லா வகையான அனாவசியமான உழைப்பும் பௌதிக துன்பமும் முற்றிலும் ஓய்ந்து ஒருவன் சகல நல்ல அதிர்ஷ்டங்களையும் அடைகிறான். பக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் அது மோக்ஷ லகுதாக்கிருத்தால் முக்தியின் முக்கியத்துவத்தை குறைத்து விடுகிறது என்று கூறப்படுகிறது. பக்தர் அல்லாதவர்கள் பாவ கர்மங்களை செய்யக்கூடிய சுபாவம் உடையவர்கள் என்பதால் அவர்கள் சகிக்க முடியாத பௌதீக கஷ்டங்களுக்கு உள்ளாக வேண்டியிருக்கும். அறியாமையின் காரணத்தால் அவர்களது இதயங்களில் பாவம் செய்யும் ஆசை தொடர்கிறது. இப்பாவ செயல்கள் பாதக, மகாபாதக மற்றும் அதிபாதக என்று 3 பிரிவினைகளாகவும் பிராப்த மற்றும் அப்பிராப்த என 2 பகுதிகளாகவும் வகுக்கப்பட்டுள்ளன. எந்த பாவ விளைவுகளினால் ஒருவன் தற்போது துன்பம் அனுபவிக்கிறானோ
அது பிராப்தம் எனப்படுகிறது. நிகழும் தன்மையிலுள்ள துன்பத்திற்கான உற்பத்தி ஸ்தானங்கள் அப்பிராப்தி எனப்படுகின்றன. இப்பாவ விதைகள் கண்ணுக்கு புலப்படாதவை என்றாலும் எண்ணற்றவையாகும். மேலும் முதலாக அவை விதைக்கப்பட்டது எப்போது என்பதை யாராலும் ஆராய்ந்தறிய முடியாது. பலனளித்து விட்ட பல விளைவுகளின் பிராப்த காரணத்தால் ஒருவன் தாழ்ந்த குடும்பத்தில் பிறந்துள்ளதாகவோ அல்லது மற்ற கஷ்டங்களினால் துன்புறுவதாகவோ காணப்படுகிறான். ஆனால் ஒருவன் பக்தி தொண்டை மேற்கொள்ளும் பொழுது பிராப்தம் அப்பிராப்தம் பீஜம் உட்பட பாவ வாழ்வின் எல்லா கட்டங்களும் அழிக்கப்பட்டு விடுகின்றன. ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.14.19 கிருஷ்ணர் உத்தவரிடம் பின்வருமாறு கூறுகிறார். யதாக்னி சுசம்ருத்தார்சி கரோதி யதாம்சி பஸ்மசாத் தத்தத் விஷயா பக்திர் உத்தவைனாம்சி கிருஷ்ணசகா. அன்பார்ந்த உத்தவா, என்னுடனான உறவு முறையில் செய்யப்படும் பக்தி தொண்டானது பாவச் செயல்கள் எனும் எல்லா விறகையும் எரித்து சாம்பலாக்கக்கூடிய கொழுந்து விட்டெறியும் தீ போன்றதாகும். பக்தி தொண்டானது எப்படி பாவ விளைவுகளை அழித்து விடுகிறது என்பது ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.33.6 விளக்கப்பட்டுள்ளது. இஸ்லோகம் பகவான் கபில தேவரால் தன் தாய் தேவகூதிக்கு உபதேசிக்கப்பட்ட பொழுது பேசப்பட்டதாகும். தேவகூதி கூறினாள், என்னாம தேய ஸ்ரவணானு கீர்த்தனாத் யத் பிரம்மணாத் யத் ஸ்மரணாத் அபிக்வசித் ஸ்வாதோபி சத்ய ஸ்வனாய கல்பத்தே குதப்புனஸ்தே பகவான் து தர்ஷனாத். எம்பெருமானே, நாய் தின்பவர்களின் குடும்பத்தில் பிறந்த ஒருவன் கூட தங்களுடைய பெருமைகளை கேட்டும் பாடியும் தங்களை வணங்கியும் தங்களை நினைவு கூர்வானாயின் அவன் உடனே ஒரு பிராமணனை விட சிறந்தவனாகி யாகங்கள் இயற்றும் தன்னுடைய தகுதி உடையவன் ஆகிறான். எனவே தங்களை நேருக்கு நேராக தரிசித்தவனை பற்றி கூற தேவையில்லை. யாருடைய இதயங்கள் பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் சதா பற்று கொண்டுள்ளனவோ அவர்கள் உடனே எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபடுகின்றனர் என்ற கூற்று பத்ம புராணத்தில் காணப்படுகிறது. இவ்விளைவுகள் பொதுவாக 4 கட்டங்களில் உள்ளன. இவற்றில் சில உடனடியாக பலன்களை உண்டாக்க தயாராக உள்ளன, சில விதை வடிவில் உள்ளன, சில தோன்றா நிலையில் உள்ளன மற்றும் சில தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருப்பவை. பக்தி தொண்டினால் இந்த விளைவுகள் எல்லாம் உடனே செல்லாததாக்கப்படுகின்றன. பக்தி தொண்டு ஒருவனது இதயத்தில் குடிகொண்டிருக்கும் பொழுது பாவ ஆசைகளுக்கு அங்கு இடமில்லாமல் போகிறது. தான் பகவானின் நித்திய தொண்டன் என்ற தனது உண்மையான ஆதார நிலையை மறந்திருப்பது அறியாமையே பாவ வாழ்வுக்கு காரணமாகும். ஆனால் ஒருவன் முழு கிருஷ்ண உணர்வினன் ஆகும் பொழுது தான் பகவானின் நித்திய தொண்டன் என்பதை உணர்கிறான். இது தொடர்பாக ஸ்ரீல ஜீவகோஸ்வாமி பின்வருமாறு கருத்துரைக்கிறார். பக்தியை 2 பிரிவுகளாக பிரிக்கலாம். சந்ததா நம்பிக்கையுடனும் அன்புடனும் இடையராது தொடரும் பக்தி தொண்டு மற்றும் 2 காதா சிக்தி இடையராது தொடராதது என்றாலும் சில சமயங்களில் விழிப்பு நிலையை அடையும் பக்தி தொண்டு. இடையராது தொடர் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க. தெரியலையே, ஒரு நிமிஷம். இது இந்த தொடர்பான கோஸ்வாமி பின்வருமாறு கருத்துரைக்கிறார். பக்தியை படிச்சிட்டேன். சிறிதளவு பக்தி தொண்டுடன் சிறிதளவு பற்றுடன் செய்யப்படும் சேவை. 2 தூண்டுதல் இல்லாமல் தன்னிச்சையாக செய்யப்படும் பக்தி தொண்டு. தொடர்ச்சியா இல்லாத பக்தி தொண்டை கதா சிக்தி 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். ராகா பாச மையி பக்தி தொண்டில் கிட்டத்தட்ட பற்று கொண்டது போன்ற நிலை. ராகா பாச சூன்ய ஸ்வரூப பூதா இயற்கையான அன்பு இல்லை என்றாலும் தனது ஆதார நிலையான சேவை செய்வதை விரும்பும் நிலையில் உள்ள ஒருவனது பக்தி தொண்டு. மற்றும் 3 ஆபாச ரூப பக்தி தொண்டு. ஆபாச ரூபா பக்தி தொண்டின் குறுகிய நேர காட்சி. பிராயசித்த முறையை பொறுத்தவரை பக்தி தொண்டின் குறுகிய நேர காட்சியை கூட ஒருவன் கண்டிருப்பானாயின் பிராயசித்தத்தை மேற்கொள்ள வேண்டிய எல்லா அவசியங்களும் தேவையற்று போகின்றன. எனவே இடையராத அன்பு நிலையையும் இதற்கும் மேலாக அன்புடன் கூடிய ஆழ்ந்த பற்று நிலையையும் அடைந்தவனுக்கு பிராயசித்தம் தேவையற்றது என்பதில் ஐயமில்லை.
ஆபாச ரூபா பக்தி நிலையில் கூட எல்லா பாவ விளைவுகளும் வேருடன் பிடுங்கப்பட்டு அழிக்கப்பட்டு வருகின்றன. ஜீவகோஸ்வாமி பின்வருமாறு கருத்துரைக்கிறார். பாவங்கள் செய்யும் விருப்பம் ஒருவனுக்கு இருந்தால் அவ்விருப்பத்தின் வேர்கள் கூட ஆபாச ரூபா பக்தியை செய்வதாலேயே அழிக்கப்பட்டு விடுகின்றன. சூரியனின் பாஸ்கர உதாரணம் மிகவும் பொருத்தமானதாகும். பக்தியின் ஆபாச அம்சம் சந்தி வேளை வெளிச்சத்துடன் ஒப்பிடப்படுகிறது. ஒருவனால் சேகரிக்கப்பட்ட பாவங்கள் மூடு பனியுடன் ஒப்பிடப்படுகிறது. மூடு பனி ஆகாயம் முழுவதிலும் பரவுவதில்லை என்பதால் அதை உடனே மறைய செய்வதற்கு சூரியன் தன் முதல் கதிர்களை வீசினாலே போதும். அதுபோலவே ஒருவனுக்கு பக்தி தொண்டுடன் சிறு தொடர்பு இருந்தாலும் அவனது பாவங்கள் என்னும் பனி உடனே விலகிவிடுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधकांता नमस्तुते. तप्तकांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमती भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ईश्वरम. ஓகே, நாம் இன்னைக்கு நேற்றைய கண்டினியூவேஷன் இல்லையா, பிராயச்சித்தத்தை பற்றியான கருத்தை கேள்வியாக வைக்கிறாரு சுகதேவ கோஸ்வாமி. யாரிடத்துல? பரீட்சித் மகாராஜா கிட்ட. ஸோ அவருமே பலன் கருதும் செயல்கள் இல்லையா, இந்த மாதிரி ஞான காண்டத்துல கற்பனைக்கு தங்களுடைய உணர்தலுக்கு ஏற்றவாறு செய்யக்கூடிய செயல்கள் இது எல்லாமே அவர் மறுத்து விடுகிறார். மேலும் அவர் சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைப்பார் அப்படிங்கிறதுமே அவர் இந்த ஆவலோட அவர் அதை எதிர்நோக்குகிறார். ஸோ அவருடைய அந்த ரிஜெக்ஷன் இல்லையா, அதை கர்ம பாதை இதெல்லாம் அதெல்லாமே உண்மையான பிராயச்சித்தம் கிடையாது என்ற அவருடைய உணர்தலை அவருடைய குருவான சுகதேவ கோஸ்வாமி அங்கீகரிக்கிறார். ஆக்சுவலி அவருமே அதைத்தான் எதிர்பார்த்தார். ஸோ ஏன்னா இவ்வளவு பேசினேன், இப்போ 5 காண்டம் வரைக்குமே அவர் கேட்டாச்சு இல்லையா. ஸோ இத்தனையுமே கேட்ட பிறகு கண்டிப்பா ஓரளவுக்காவது எது எந்த ஒரு பாதை பிராயச்சித்தம் என்பதை புரிஞ்சிருப்பாங்க இல்லையா. அதனால கண்டிப்பா கர்மஞான பாதைகள் இருக்காது என்பதை பரீட்சித் மகாராஜ் அறிந்திருப்பார் என்பது சுகதேவ கோஸ்வாமிக்கு தெரியும். அதனால அவர் அதை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதால அவருமே எதிர்பார்த்த பதிலை கண்டு ஆனந்தம் கொள்கிறார். இப்ப மேலுமே சுகதேவ கோஸ்வாமி சொல்ல போறார். ஸ்ரீ பாதராயணர் வாச்ச, பாதராயணர் இல்லையா, அதாவது கர்மணா கர்ம நிர்ஹாரோ நஹி ஆத்யந்தித இக்ஷயதே அவித்வத் அதிகாரத்வாத் பிராயஷ்சித்தம் விமர்சனம். விமர்சனம் என்பது என்னன்னா, அதாவது நம்ம ஒரு கருத்தை நம்முடைய உணர்தலை வைத்து எடுத்து உரைக்கிறது, அதுதான் விமர்சனம் இல்லையா. ஸோ நம்ம என்ன புரிஞ்சுட்டோமோ அதை எடுத்துரைக்கிறது, அதுதான் விமர்சனம் இங்க. ஸோ வியாச புத்திரரான சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், அதுதான் பாதராயணருடைய வாச்சன் சொல்றது. ஏன்னா வியாசதேவருக்கு தான் பாதராயணர் சொல்லுவாங்க, அவருடைய மகன் இல்லையா. சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், பாவச் செயல்களை
நிஷ்பலப்படுத்தப்படுவதற்காக செய்யப்படும் செயல்களும், அதாவது பலன் கருதும் செயல்களே என்பதால் பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் பாவத்திலிருந்து அச்செயல்கள் ஒருவனை விடுவிக்காது இல்லையா? பாவச் செயல்களை நிஷ்பலப்படுத்துவதற்காக அப்படின்னா பலமற்ற நிலையை பாவச் செயல்களுக்கு வழங்குவதற்காக அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம இங்க கவுண்டராக்டிங் த பாவம். ஓகே, ஸோ அதற்காக செய்யப்படுது. அப்போ நாம இங்க என்ன எதிர்பார்ப்பு வச்சிருக்கோம்? இந்த பாவமெல்லாம் விலகட்டும் அப்படின்னு செய்யறது, அதுதான் பலன் கருதும் இல்லையா? நம்ம ஜாதகத்துல கூட ஏதோ ஒரு இருக்கு, அதுக்காக நீ போய் பிராயச்சித்தம் பண்ணு அப்படின்வாங்க இல்லையா? ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அது உண்மையான பிராயச்சித்தமே கிடையாது. நம்ம மனசுல கிளியரா இருக்கும் இல்லையா? உண்மையான பிராயச்சித்தம் அத்தகைய தவறுகளை இழைக்காமல் இருப்பதும், வெறுமனே பக்தியை செலுத்தி பகவானிடத்துல தன்னை முழுவதும் சரணாகதிப்படுத்திக் கொள்பவன் தான் உண்மையான பிராயச்சித்தம். ஓகே, ஸோ அதை மேலும் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல படிக்கிறோம். நம்ம இப்போதைக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் பாவத்தில் இருந்த செயல்களை ஒருவனை கண்டிப்பாக விடுவிக்காது. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த வேர் பாவச் செயலனுடைய வேர் பூண்டு இருக்கும். எவ்வாறு மூங்கில் பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகத்தை சொல்லியிருக்காரு இல்லையா? மூங்கில் இதுல பாத்தீங்கன்னாக்கா அது கீழே வளர்ந்து போன சருகுகள் பாத்தீங்கன்னா இருக்கும். ஆனா அந்த சின்ன செடியினுடைய வேர் பாத்தீங்கன்னாக்கா அந்த மண்ணுல ஊன்றி இருக்கும். ஓகே, சோ எப்ப வேணாலும் மழை பெய்ந்தாலும் மீண்டும் அது துளிர்த்து எழுந்து அந்த செடி வந்துடும். அது போலதான் நம்முடைய மனசு, புலன்கள் எல்லாமே இல்லையா? பாவம் செய்யக்கூடிய அந்த எண்ண ஓட்டம் நம்ம மனசுல ஆழமாக வேரூன்றி இருந்தால், சோ என்னதான் நான் வெளிப்புற தோற்றத்துல நாம பக்தி கொள்றதோ, ஞானத்தை பயில்றதோ, இல்ல கர்மத்தை பக்குவப்படுத்துறது எல்லாம் செய்துட்டு இருந்தாலும் அந்த பாவத்தை செய்யக்கூடிய அந்த வேர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இன்னும் நம்முடைய ஹிருதயத்துல இருக்கு. ஓகே, அதனால நம்ம அந்த வளர்ந்து போன சரகுகளை எரித்தாலும் கூட அந்த வேருக்கு நாம இன்னும் லைஃப் வச்சிருக்கோம் இல்லையா? அதனால எப்படிப்பட்ட செயல்கள் நம்மள அழிவுப்பாதை கிட்டு செல்லும் அப்படிங்கறது தெரிஞ்ச பிறகு அதை வேரோட பிடுங்கி போடுறோம். அதுதான் மேலும் நாம ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு அது உதவும். இல்லை என்றால் எப்ப மழை பெய்ஞ்சாலும் உடனடியாக அது துளிர்த்து என்ன பண்ணும், மீண்டும் ஒரு செடியாகவோ கொடியாகவோ அது மாற ஆரம்பிக்கும். அப்படின்னா எப்ப வேணாலும் நமக்கு அந்த பாவம் செய்யக்கூடிய உந்துதல் இருந்தா எந்த சமயத்துல வேணாலும் அத்தகைய செயலை நாம செய்து அநேக பாவங்களை நாம சம்பாதித்தோம். ஓகே, நம்ம இந்த பாவ சக்கரத்தினுடைய என்னது கூட்டம் இல்லையா? பீஜம், அடுத்து பிராரப்தம், ஆபிராரப்தம் இல்லையா? இதெல்லாம் படிச்சோம். குட்டம் என்பது நம்முடைய கர்மங்கள். ஓகே, குட்டத்துல போய் பாவ கர்மங்கள் எல்லாம் போய் சேர்ந்திருக்கும். ஓகே, அது நம்ம அந்த எப்போ அது என்ன ஆகும்னாக்கா பீஜமாக மாறி இருக்கும். ஸோ அஜ்ஞானத்துல ஆற்றக்கூடிய செயல்கள் அனைத்துமே பாவ செயல்கள் தான். அவை அனைத்தும் குடத்துல போய் சேரும். குடத்துல என்ன ஆகும்? அது விதையாக மாறும். அப்படின்னா ஃபியூச்சர்ல நம்ம அனுபவிக்கிறதுக்கு அது தயாராயிருக்கு. விதை விதைக்கப்படுகிறது இல்லையா? அது முளைச்ச பிறகு என்ன ஆகும்? நாம அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு நெற்பயிர் நம்ம நெற்கதிரை நம்ம போட்டு அதற்கு விதையை போட்டு அதை நார் விடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அங்கங்க அதுல நடுவாங்க இல்லையா? சோ அது போல இந்த விதையாக இருக்கக்கூடிய இந்த பாவ மூட்டை அது விளைய ஆரம்பிக்கும் பொழுது அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கிறோம் பாருங்க. அதுதான் பிராரப்தம். லாஸ்ட் ஸ்லோகத்துல சில பகுதி உங்களுக்கு இப்ப சொல்றேன், ஏன்னா அது கனெக்டிவிட்டி இங்க இருக்கிறதுனால இப்பவே சொல்றேன் நான். மேலும் இனிமேதான் அது அந்த விதையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த செடி ஏதாவது காய்க்கக்கூடிய அந்த இது பொசிஷனுக்கு போறது. ஃபார் எக்ஸாம்பிள் நெற்பயிர்ல நெற்கதிர்கள் வரும்பொழுது இல்லையா? அது போல அந்த நெற்கதிர்கள் வரக்கூடிய சூழ்நிலைக்கு செல்றது ஆபிராரப்தம். ஓகே, இன்னும் அது நாம அனுபவிக்கல, ஆனா ஃபியூச்சர்ல நியர் ஃபியூச்சர்ல கண்டிப்பா அனுபவிப்போம் இல்லையா? இப்படி ஆபிராரப்த நிலை. பிராரப்த நிலை என்பது ஆல்ரெடி விளைச்சல் ஆயிடுச்சு, அதனுடைய பலன்களை நாம அனுபவிக்கிறது, அதுதான் பிராரப்த நிலை. இப்படி பிராயச்சித்த முறை ஏற்றுக்கொள்பவர்கள் புத்திசாலிகளே அல்ல.
அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யப்படும் செயல்படும் பாவத்திலிருந்து அச்செயல்களை ஒருவனை கண்டிப்பா விடுவிக்கார். அந்த பலன் கருதும் செயல்கள் வந்து ஒருத்தரை வந்து பந்தப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ நம்ம எதை செய்தாலும் எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய, அதாவது பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய அத்தகைய பக்குவத்தை நாம கொண்டிருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்ம பாவம் செய்யணும்ன்ற அந்த அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து நம்ம மனசு விட்டு அது போகவே போகாது. ஸோ உண்மையில் அவர்கள் அறியாமையில் உள்ளவர்கள் அவர் அஜ்ஞானத்துல இருப்பவங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க. ஒருவன் அறியாமை குணத்திலிருந்து விடுவிக்கப்பட்டால் அல்லாது, அதாவது அதுல இருந்து அவனை வந்து நம்ம விடுவிக்கவில்லை என்றால் ஒரு செயலை மற்றொன்றால் நிஷ்பலமாக்க முயல்வது பயனற்றதாகும். அதாவது நாம் ஒரு செயல் செய்யும் பொழுது இன்னொரு செயலை வந்து நாம அதாவது அதை விட குறைவான ஒரு நிலைக்கு கொண்டு செல்றது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏனெனில் இது ஒருவரின் ஆசைகளை வேருடன் கலையாது. எஸ், பாவம் என்னக்கூடிய விதை வந்து நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தா எந்த சமயத்துல வேணாலும் அந்த செடி வந்து முளைச்சிடும். ஏன்னா இந்த புலன்கள், மனசு இல்லையா, இந்த இயற்கையுடைய 3 குணங்களோட கலந்து நம்ம ஒரு புதிய விதையை நம்ம வந்து தயாரிச்சிடும். அதனால நம்ம பாவம் இழைக்க கூடாது என்ற எண்ணத்தை வந்து நம்ம வேரோடு எடுத்து சாய்க்கிறோம். இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். அது எப்படி சாய்க்க முடியும்? இந்த உலகாயுத விஷயங்கள்ல வந்து பற்றின்மை எனக்கூடிய அந்த ஆயுதத்தால தான் நம்ம வெட்டி சாய்க்க முடியும். ரெனவுன்சேஷன். ஓகே. ஏனெனில் அது ஒருவரின் ஆசைகளை வேருடன் கலையாது. ஓகே. இவ்வாறாக வெளித்தோற்றத்தில் ஒருவன் புண்ணியவான் போல தோன்றும் இல்லையா, உள்ளுக்குள்ள அவன் நிறைய எதிர்பார்த்துண்டு அந்த புண்ணிய பலன்களை வந்து புண்ணியங்களை செய்துட்டு இருப்பான். ஸோ அப்ப என்ன ஆகுது? அது செயின் ஆஃப் ஆக்ஷன் இல்லையா. இப்ப ஒருத்தர் வந்து தானம் பண்றார், எக்ஸாம்பிள். ஓகே, கோயிலுக்கே ஒரு 10 லட்சம் தானம் பண்றார். ஓகே, ஸோ அவருக்கு நல்ல ஒரு சன்மானம் கூட வழங்கப்படுகிறது, இவ்வளோ கிரேட் டோனர் இல்லையா அப்படின்ட்டு. ஓகே, ஆனா அந்த 10 லட்சம் போட்டுதான் அந்த டிடிஸ் வந்து அவங்களுக்கு வந்து இப்ப நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மிக சங்கடமான சூழ்நிலை கடந்து செல்வதற்காக நான் இதை கொடுக்குறேன் அப்படின்னு நினைச்சுட்டு அவர் கொடுத்தாருன்னா, அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த தானம் என்ன ஆகுது? அந்த கொடுத்த தானத்திற்கு பலனை எதிர்பார்க்கிறோம். அந்த பலன் வந்து என்னவா நம்ம பிரார்த்தனை வச்சிருக்கோம்? இப்ப இருக்கக்கூடியதுல வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை வந்து ரிசால்வ் பண்றதுக்காக வச்சிருக்கோம் இல்லையா. அப்ப அதனுடைய விளைவுகள் வந்து அந்த கஷ்டம் வந்து எப்படிப்பட்ட விதையிலால வந்ததுன்றது நமக்கு தெரியாது. எந்த பாவத்தை செஞ்சு நமக்கு அந்த மாதிரி வந்திருக்கு பலன்ன்றது தெரியாது இல்லையா. சோ இந்த புண்ணிய பலத்தை வச்சு அந்த பாவமான நிலையை வந்து நம்ம என்ன பண்றோம்? காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். எப்படி? வியாபாரமாக இல்லையா. தேவர்கள் இடத்துல, பகவான் இடத்துல எல்லாமே வியாபாரம் தான். எனக்கு நான் இதை செய்யறேன், எனக்கு இதை கொடு இல்லையா. ஸோ நோ பிஸ்னஸ் டீலிங் வித் பக்தி எப்பவுமே. ஓகே, பிஸ்னஸ் டீல் பண்ணக்கூடியது எதுவுமே பக்தி கிடையாது. அது அனைத்துமே எதிர்பார்ப்புகளோட செய்யக்கூடியது. ஓகே, ஸோ அதனால என்ன ஆகும்னாக்கா, எதிர்பார்ப்புகள் இருந்தாலே நாம பந்தம் என்பது ஏற்படுத்திக்கிறோம். அந்த பந்தத்தால நாம மீண்டும் இந்த இடத்துல பிறவி எடுக்கக்கூடிய வாய்ப்பை நாம ஏற்படுத்திக் கொள்வோம். ஸோ இவ்வாறாக வெளிப்புறத்தோற்றத்துல பார்க்கும்போது ரொம்ப புண்ணியவான் மாதிரி இருப்பான். உள்ளுக்குள்ள வந்து அவன் வந்து அவனுடைய சுபாவம் எப்படி இருக்கும்? வேறுபட்டிருக்கும். இவ்வாறு அவன் பாவம் செய்யும் சுபாவம் உடையவன் தான் என்பதில் ஐயமில்லை. எப்ப பலன் கருதும் செயல்ல ஈடுபடுறோமோ அது நமக்கு வந்து பந்தப்படுத்தக்கூடிய நிலையில ஏற்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம பாவம் செய்வதற்கான அந்த நிலை வந்து கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா நமக்கு எதிர்பார்ப்புகள் இருப்பதால. எதிர்பார்த்த மாதிரி நடக்கணும்னா எல்லாத்தையுமே நம்ம எதிர்பார்ப்பு பிரகாரம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அப்ப அட்ஜஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னாக்கா, அது நாம் எடுக்கக்கூடிய பாதை வந்து புண்ணியமான பாதையா, பாவத்தை ஏற்படுத்தாத பாதையா அப்படிங்கறது எல்லாமே நாம பெருசா அனலைஸ் பண்ணவே மாட்டோம். ஓகே, ஏன்னா எதிர்பார்ப்புகள் வந்து என்ன ஆகும்னாக்கா அந்த அனாலிசிஸ கூட வந்து செயல்படுத்த விடாது. இப்போ ஒருத்தர் இது செய்தா பாவம், இது செய்தா புண்ணியம் என்று அவர் யோசிக்கிறாருன்னா அவர் வந்து எதிர்பார்ப்புகள் அற்ற நிலையில இருக்காருன்னு அர்த்தம். இல்லைங்க, எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாரு இல்லையா. அது வந்து அவங்களுக்கு வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த குணாதிசயம் வந்திருக்குன்னா அட்லீஸ்ட் அவருடைய இந்த செயலால் ஏற்படக்கூடிய எதிர்பார்ப்புகள் வந்து அவருக்கு இருக்காது. ஓகே, என்ன கிடைக்கிறதோ கிடைக்கட்டும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவம் இருக்கும். ஆனா அதே வந்து எதிர்பார்ப்புகளோட செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி எதிர்பார்ப்புகள் மேலோங்கி இருக்குமே தவிர அங்கே பக்தி பாவம் என்பது மேலோங்கி இருக்காது இல்லையா. எதனால் பரபிரம்மனை ஒருவனால் அறிய முடியுமோ
அந்த பக்குவ ஞானம், வேதாந்தத்தில் ஏற்படும் ஞானோதயம் தான் உண்மையான பிராயச்சித்தம். அதாவது நமக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், நம்முடைய தலையாய கடமை என்ன இல்லையா, நாம யாரு, நம்முடைய நிலை என்ன இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்? நித்தியத்தன்மை இல்லையா, ஆன்மாவுடைய நிலை வந்து நித்தியத்தன்மை. அதுவுமே வந்து பகவானுடைய பின்ன பகுதி. இப்படி நம்ம அந்த உறவு முறையை நாம எடுத்துட்டு போகும் பொழுது பக்தி பாவம் வந்து நமக்கு அதிகரிக்குமே. ஏன்னா பகவானுடைய நாமம், ரூபம், செயல்கள், லீலைகள் இது எல்லாமே நம்மள வந்து உணர வைக்கக்கூடிய ஒரு பாதைக்கு நம்மள நாம எடுத்துட்டு போகிறோம். அப்ப அது ஒவ்வொரு நாளுமே வந்து நமக்கு வந்து நன்மையான நன்மையான நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் உண்மையான பிராயச்சித்தம். ஓகே, பக்தி தொண்டு ஒன்றுதான் உண்மையான பிராயச்சித்தம். பக்தியை பத்தி நாம தெரிஞ்சுக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து நாம வந்து பாவங்களை செய்து மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வரக்கூடிய அந்த ஒரு நிலைக்கு நம்மள தள்ளி விட்டுருவோம், நாமளே விட்டுருவோம். ஓகே, சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜனுக்கு முதலில் முதல் கட்ட சோதனையில் பலன் தரும் செயல்கள் இல்லையான பிராயச்சித்த முறையை வந்து நிராகரிப்பதின் வாயிலாக பரீட்சித் மகாராஜன் தேற்றி பெற்றார் இல்லையா. தர்மார்த்த காம இது எதுவுமே அவர் வந்து ஒத்துக்கல, பக்தி யோகம் மட்டும்தான். இப்பொழுது கற்பனா ஞானத்தை சுகதேவ கோஸ்வாமி வந்து சிபாரிசு செய்கிறார். ஆக்சுவலி கர்ம காண்டத்திலிருந்து ஞான காண்டத்திற்கு முன்னேறி செல்லும் அவர் முழு அறிவுதான் உண்மையான பிராயச்சித்தமாகும் இல்லையா. பிராயச்சித்தம் விமர்சனம் என்பது இப்பொழுது கூறுகிறார். விமர்சனம் என்பது கற்பனா ஞானத்தை விருத்தி செய்வது குறிப்பிட அப்படின்னா ஒன்றிலிருந்து ஒன்று செயின் ஆஃப் ஆக்ஷன்ஸ் இல்லையா. இன்னொன்னு யூகங்கள். ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய தவறு புரிஞ்சா அவருக்கு என்னெல்லாம் வந்து தண்டனையா கிடைக்கும், எதுல இருந்து அவர் வந்து தப்பிக்க முடியும், இப்படி பல்வேறு நிலைகளை நாம யோசிக்க ஆரம்பிப்போம் இல்லையா. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுறது. மேலும் கர்ம காண்டத்துல இருந்து ஞான காண்டம், அதாவது நிஷ்காம கர்மம் போனாக்கா அடுத்து வந்து ஞான காண்டத்துக்கு வரணும். பகவானை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த ஜீவராசிகளுடைய சம்பந்தம் என்ன என்பதை பற்றியுமே நல்லா தெரிஞ்சுக்க முடியும். பகவத்கீதையில 7.15 இல்லையா, நமாம் துஷ்கிருத்தின மூடா இல்லையா. அதாவது மூடா அப்படின்னாக்க எதற்கு வேலை செய்யணும்னு தெரியாமலே செய்யறது இல்லையா. பிரபத்தியந்தே நராதமா இல்லையா. அதாவது நராதமா இதுதான் ஜென்ரல், அதாவது லோயர் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடியவங்க. ஓகே, அவங்க தான் நராதமான்னு சொல்லுவாங்க, லெஸ் இன்டெலிஜென்ஸ். மையாக பிரகிருதே ஞானாக, அதாவது மையாக பிரகிருதே இல்லையா, அதாவது மாயையில் சிக்கி கொண்டிருப்பவர் இல்லையா. அதாவது மாயை அவர்களுக்கு உண்மையான ஞானம் என்றது தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பௌதிக ஞானம் ஒன்றுதான். ஆசுரம் பாவம் ஆஷ்ரிதாக ஆශ්‍රயா சொல்லி இல்லையா. நிழல் ஆசுரம் பாவம் ஆஷ்ரிதா. நெக்ஸ்ட் வந்து நாத்திகவாதிகள் இல்லையா. அப்படிப்பட்டவர்கள் இவங்க எல்லாருமே வந்து அதாவது 4 விதமான துஷ்கிருத்தினோசம், 4 விதமான சுக்ருத்தினோசம் படிச்சிருக்கோம், துஷ்கிருத்தினோசம் படிச்சிருக்கோம். இதுல நம்ம 4 விதமான, அதாவது இவங்க வந்து பகவானை வந்து சேவிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பமே இருக்காது இல்லையா. சிறிதும் அறிவற்ற மூடர்களும், அதுதான் மூடா மூளை, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகத்துல இருக்கிறது. ஓகே, ஆன்மீகத்தை பத்தி அவங்களுக்கு எதுவுமே இன்க்ளினேஷனே கிடையாது. ஓகே, மனிதர்கள் கடைப்பட்டவர்கள், அதாவது லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள். ஓகே, நராதமா. நெக்ஸ்ட் மாயைய பிரகிருதே ஞானம், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் இல்லையா. யாராவது ஒண்ணு சொன்னா அது கரெக்டா இருக்கும்னு நினைச்சுட்டு அப்படியே நம்புறது, அதை அலசி இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்காது. அசுரர்களின் நாஸ்திக குணத்தை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் இன்னும் சரணடைய 4 பேரும் பகவான் சரணாகதி அடையவே மாட்டாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் பௌதிகம் இல்லையா. இவ்வாறாக பாவச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் வாழ்வின் உண்மையான நோக்கத்தை அறியாதவர்களாகவும் இருக்கிறார். அல்டிமேட் பர்பஸ் ஆஃப் லைஃப், ஹியூமன் லைஃப் என்னன்னா பகவானுடைய திருநாட்டை சேர்றது, அவருக்கு தொண்டு புரியுது. ஏன்னா நம்ம எப்பொழுதுமே அவருடைய நித்திய தாசர்கள் ஆகும். ஓகே, பகவத்கீதையில 15.15 என்ன சொல்றதுனாக்கா விமர்சனம் என்ற சொல்லுக்கு வந்து இந்த இடத்துல ரெஃபர் பண்ணியிருக்காரு. அதுல கிருஷ்ணர் கூறுவது இல்லையா, வேதைச்சு சர்வர் அகமேவ வேத்தியோ வேதாந்தத்தில் வேதவிச்சாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். வேதங்களால் அறியப்பட வேண்டியவரும் இல்லையா. வேதங்களுடைய நோக்கமும் வந்து பரமபுருஷரை அறிவதுதான்ன்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டது.
ஆனால் வேதாந்தத்தை கற்றும் பரமபுருஷரை புரிந்து கொள்ளாது கற்பனை ஞானத்தில் மட்டுமே முன்னேறுபவன் இல்லையா. அதாவது வேதாந்தத்தை கற்றும் பரமபுருஷரை புரிந்து கொள்ளாது, வேதங்களெல்லாம் கற்றும் இறைவனுக்கும் அந்த வேத சாஸ்திரங்களுக்கு என்ன சம்பந்தம் என்று தெரியாதவர்கள் இப்ப அங்க கர்மிகள் பார்த்தோம், இப்ப ஞானம் பார்க்கணும். கற்பனை ஞானத்தில் மட்டுமே முன்னேறுவான் அவன், அதே மூடனாகவே இருக்கிறான். ஸோ அவனுடைய யூகங்கள் உணர்தல் அதை கொண்டு அவன் இதுதான் ரைட்டுன்னு ப்ரெடிக்ஷன் கொடுப்பான். ஸோ அது மூடத்தனம். பகவத்கீதை 7.19 பின்வருவார், ஒருவர் கிருஷ்ணரை புரிந்து கொண்டு அவரிடம் சரணடையும் பொழுது உண்மை ஞானத்தை அடைந்து விடுகிறான். எஸ், இறைவனுடைய கருணையால் அதை நாம தெரிஞ்சுக்க நமக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் அறிவுள்ளவனாகவும் ஜட கலங்கத்திலிருந்து விடுபடவும் ஒருவர் கிருஷ்ணரை அறிய முயல வேண்டும். ஒருத்தர் இந்த பௌதீகத்திலிருந்து விடுதலை அடையணும்னா அவங்க பகவான சேவிக்கணும். இதனால் அவன் பாவ புண்ணியங்கள் இருந்தும் அவற்றின் விளைவுகள் இருந்தும் உடனடியாக விடுபடுகிறான். ஸோ எப்ப நமக்கு இன்க்ளினேஷன் வெறும் பக்தின்னு வருதோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி பகவானை பார்த்துப்பார். ஓகே, நாஸ்னதஹ பத்யம் வண்ணம் யதியதோ அபிபவந்தி ஹி ஏவம் நியமக்ருத ராஜன் ஜனைஹி சேஷ்மாய கல்பதே. இப்போ சுகதேவ கோஸ்வாமி சொல்றார், ஒரு மருத்துவரால் சிபார்சு செய்யப்படும் தூய குற்றமற்ற உணவை நோய்பட்டவன் உண்பானாயின் அவன் படிப்படியாக குணமடைந்துட்டான் இல்லையா. ஹி நீட்ஸ் எனர்ஜி இல்லையா. அதனால டாக்டர்ஸ் என்ன சஜஸ்ட் பண்றாங்களோ அதை ஒருத்தன் அதாவது குற்றமற்ற, அதுவுமே பிரசாதமா இருக்கணும் இல்லையா. டாக்டர் சொல்றார், சிபார் செய்யறார், இந்த ஃபுட்டு அதுவுமே ஆஃபர்டா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு உணவை உண்பானாயின் அப்ப அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதிகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், குணமடைந்து விடுவான் என்று சொல்லப்படுகிறது. எதை பத்தி சொல்றாங்கன்னா இந்த இடத்துல ஒருவன் பக்தி பாதை எனக்கூடிய அந்த நிலையில அவன் அமைய பெற்று விட்டால் இந்த உலகத்துல நமக்கு இருக்கக்கூடிய பிறப்பு, இறப்பு, மூப்பு, வியாதி அப்படிப்பட்ட ஒரு நோயை குணப்படுத்த முடியும். ஆனால் அதை அதாவது பக்தி பாதை கொண்டுதான் நம்ம செயல்படும். அதுதான் ஒரே ஒரு சொல்யூஷன் ஆக்சுவல். ஓகே, பக்தியோடு நாம செயல்படுறது. மேலும் நோய் கிருமிகள் இனி அவனை தொடாது. ஒரு முறை பக்தி ஹையர் டேஸ்ட்ல நம்ம பக்தியில மூழ்கிட்டோம்னா இந்த புலன்களின் உந்துதல், மனதின் உந்துதல் இல்லையா, இதெல்லாமே லோயர் ஸ்பீஷிஸ் இல்லையா. ஸோ ஸ்பீஷிஸ் சொல்றது பாகங்கள் இல்லையா. ஸோ அது எல்லாமே அவங்கள தொடவே தொடாது. ஸோ தட் இஸ் த ப்ரொடெக்ஷன் கவர் இல்லையா, பாதுகாப்பு வலையம் பக்தி தொண்டுல பகவான் நமக்கு கொடுக்கறது ஆக்சுவலி. மேலும் ஒருவன் அறிவுக்கான கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவானாயின் அவன் படிப்படியாக பௌதிக களங்களிலிருந்து விடுபட்டு பௌதிக முக்தியை நோக்கி முன்னேறுகிறான். ஓகே, இது எதை பற்றி சொல்றது? நாலேஜ். ஓகே, ஒருவன் அறிவை கட்டுப்பாட்டு விதிகளை, அறிவுக்கான கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றுவானாயின், இப்படிதான் ஃபாலோ பண்ணணும்ன்ற சிஸ்டமேட்டிக்கலா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றவனால தான் அவன் படிப்படியா இப்போ அதாவது பௌதிக கலங்களிலிருந்து இல்லையா, ஸோ பௌதிக கலங்கள் இருந்து விடுபட்டு முக்தியை நோக்கி அவன் முன்னேறுகிறான். அப்படின்னா பௌதிக கலங்கங்கள் என்பது நமக்கு எல்லாருக்குமே உண்டு இல்லையா. ஏன்னா நம்ம இப்போ பாகவதம் கிளாஸ்ல உட்காந்துருக்கும் போது தான் நம்ம கிருஷ்ணனை பத்தி நினைப்போம். அதுக்கப்புறம் எப்பெல்லாம் நினைக்க முடியறதோ அப்பெல்லாம் நினைப்போம். அப்படியே கான்ஸ்டண்டா நம்ம 24 மணி நேரம் அதுல மூழ்கி இருக்க வாய்ப்பு இல்லை. அதுதான் நம்முடைய பௌதிக வாழ்க்கை, அதுதான் கலங்கப்பட்ட வாழ்க்கை. ஸோ ஆனா ஒருவன் இதை பின்பற்றினால் இல்லையா, அதாவது அறிவுக்கான கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றினால் அவன் இதிலிருந்து முக்தியை விடுபட்டு அவன் படிப்படியாக பௌதிக கலங்களில் இருந்து விடுபட்டு முக்தியை நோக்கி முன்னேறுகிறான். ஸோ இட் இஸ் டோட்டலி என்னன்னா இந்த இடத்துல ஒரு பக்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாய்ப்பு. வெறுமனே ஞானத்துல குடிக்கொண்டிருப்பவர்கள் இல்லையா, அவங்களுக்கு இந்த நித்திய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா சம்பந்தம்
பகவானுக்கும் தனக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அவங்க அதாவது தெரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் இல்லையா? அதாவது பௌதிக களங்கள்ல இருக்கிறவங்களுக்கு தான் யார் என்பதே கூட தெரியாம தான் இருக்கும், ஊமை கூட தெரியாது. ஆனா அதையே வந்து அவர் சீரியஸாக, அதாவது பகவானுடைய திருத்தொண்டில் அவங்க வந்து ஈடுபட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்கலி முக்தியை நோக்கி போகக்கூடிய அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. 5 விதமான முக்திகளை பற்றியும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? அதுல ஏதோ ஒரு முக்தி அவங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. அறிவை விருத்தி செய்து கொள்பவன் படிப்படியாக தூய்மை அடைகிறான். எஸ், கர்மத்துல இருந்து நெக்ஸ்ட் ஃபேஸ் வந்து என்னது? ஞானம். ஸோ கர்மத்தை நம்ம இறைவன் தொண்டுக்காக எப்படி அர்ஜுனன் வந்து கரிஷி வச்சனம் தவ அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்தானோ இல்லையா? அது போல அது ரைட்டா தப்பான்றத வந்து அனலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வழி நடத்துபவர் வந்து அந்த எம்பெருமான். அதனால அவர் நமக்கு காட்டிய வழி நாம எக்காரணத்து கொண்டும் மாற்றி அமைக்க முடியாது இல்லையா? ஸோ ஏன்னா வேதங்கள் அனைத்தும் அவரிடத்திலிருந்து தான் வருகிறது. இந்த கால ரூபமும் அவர் தான் அப்படிங்கிறதுமே 11ஆவது அத்தியாயத்துல படிக்கிறோம். ஸோ அதனால நம்ம கர்ம பாதையில பக்குவம் அடைய முடியலன்னா அடுத்து ஞான பாதைக்கு போறது ஆக்சுவலி. ஸோ அப்படி அதை வந்து யாராவது விருத்தி செய்து கொள்றவன் இல்லையா? ஸோ படிப்படியாக தூய்மை அடைகிறான். எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் தான். மன கற்பனையாலும் சாத்திரங்களில் கூறப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்றுவதினாலும் இல்லையா, போர் ரெகுலேஷன்ஸ், சாண்டிங், சவுண்ட் சாண்டிங் இதெல்லாம் வந்து பின்பற்றுவதாலும் கூட அறிவை ஒரு சந்தேகம், அது மனக்கற்பனையினாலன்னு போட்டிருக்காது, ரைட்டா மாதாஜி? ஸ்பெகுலேட்டிவ் நாலேஜ் மாதாஜி. ஞானத்துல இருக்கிறவங்க அவங்களே ஒரு கற்பனையா தானே பண்ணுவாங்க, அதுக்குதான். ஓகே, வேத சாஸ்திரங்களை வந்து அவங்க ரைட்டான ஒரு ஆங்கிள் வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது இல்லையா? ஞான தளத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பக்தியினுடைய பாவம் வந்து அவ்வளவு சுலபத்துல அவங்களால அடைய முடியாது. வெறும் பக்தியில இருக்கிறவங்களுக்கு தான் அதை வந்து அந்த பிராப்தம் என்பது சுலபத்துல கிடைக்கிறது, அதுவும் அவர்களுடைய முயற்சியின் அடிப்படை. அறிவை விருதி செய்து கொள்பவன் படிப்படியாக தூய்மை அடைகிறான். இப்ப வெறுமனே இருக்கக்கூடியவன் வந்து அறிவை, நாலேஜ், ட்ரூ நாலேஜ் இல்லையா, பகவானை பத்தி எல்லாத்தையுமே அவன் தெரிஞ்சுக்கிறது வந்து அவனை படிப்படியா வந்து தூய்மைப்படுத்தும். மன கற்பனையினாலும் சாத்திரங்களாலும் கூட கூறப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு விதிகளை உறுதியாக பின்பற்றுவதனாலும் கூட அறிவை வளர்த்து கொள்ள முடியும். எஸ் இல்லையா? எனவே கற்பனை அறிவு ஞானம் பலன் கருதும் செயல் விட கர்மத்தை விட சிறந்ததுதான். இப்ப நம்ம பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் என்னன்னு பார்ப்போம். அதாவது சில பிரபுபாதர் வந்து ஐ திங்க் லெக்சர் கொடுத்துட்டு இருக்கார். இது யாரு? இங்க வந்து விஷ்ணு தூதர்கள், இங்க யம தூதர்கள், இங்க அஜாமன் வந்து மரண படிக்கலை படுத்திருக்கான் இல்லையா? அவனுடைய ஆன்மா வந்து இந்த சூக்ஷ்ம உடலோடு இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து அவங்க அதை வந்து எழுதிட்டு போகணுன்றதுக்காக யமதூதர்கள், அங்க விஷ்ணு தூதர்கள் வந்து யமதூதர்களை வந்து விடுறதில்லை இல்லையா? ஸோ அங்கே இருவருக்கு மத்தியில வந்து வாக்குவாதம் என்பது நிகழும் இல்லையா? அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்த பிறகு அந்த 80 வயதுல கூட வந்து அஜாமிலன் வந்து எங்க போறாம, அஜாமிலன் ஹரித்வார் பத்ரிநாத் போறாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்ரிநாத்ல மாதாஜி தியானம் பண்றாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரித்வார் ஆர் ரிஷிகேஷ், எனக்கு அதுல வந்து எப்பவுமே கன்ஃபியூஷன். ஹரித்வார் தான் நினைக்கிறேன். அவர் அங்க போயிட்டு தன்னுடைய பிராயச்சித்தமா என்ன பண்ணார்? பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு மட்டும்தான் பண்ணார். ஓகே, அதன் பிறகு அவருக்கு வந்து விஷ்ணு தூதர்கள் வந்து அழைத்து சென்றார். ஓகே, இது வந்து அங்கே இருவருக்கு மத்தியில் நடக்கக்கூடியது. யமதூதர்கள் அஜாமிலன் இதயத்திலிருந்து ஆத்மாவை பறிக்கும் பொழுது விஷ்ணு தூதர்கள் கம்பீரமான உடலுடன் அவர்களை தடுத்தனர். இது இந்த அத்தியாயத்திலேயே 27-31 ஸ்லோகம். நெக்ஸ்ட் 2வது செகண்ட் சான்ஸ் அப்படின்னு ஒரு புக் இருக்கு இல்லையா, நீங்க எல்லாரும் படிச்சிருப்பீங்க. 2வது தடவை தான் அவருக்கு வந்து விஷ்ணு தூதர்கள் அங்கே வந்து 2வது ஒரு வாய்ப்பு வந்து நல்கப்படுகிறது அவருக்கு. ஸோ அதனால அவர் அந்த வாய்ப்பை வந்து அவர் செவ்வனையே வந்து செயல்படுத்தி மீண்டும் வந்து பகவானுடைய திருநாட்டை அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த விமானம் தான் இது. ஓகே, ஹரித்வார் தான். ஹரித்வாரில் உள்ள கங்கை கரையில் தன் ஜட உடலை விட்ட அஜாமிலன் பகவானின் சகவாசத்திற்கேற்ற தன் மூல ஆன்மீக உடலை திரும்ப பெற்றார். ஸோ
ஏன்னா அந்த ரெண்டு ரெண்டு பேருக்கு சண்டையில வந்து அதுவுமே வந்து ஏன்னா கடைசியில யாருடைய நாமத்தை கூப்பிட்டார்? நாராயண என்னக்கூடிய தன்னுடைய மகனுடைய நாமத்தை அழைச்சார். அதனால் பிறகு அவர் பகவான் விஷ்ணுவின் தூதர்களுடன் ஒரு தங்க விமானத்தில் ஏறி பகவானின் உலகத்திற்கு வந்து பயணமாகிறார். இது 39ல இருந்து 44வது ஸ்லோகத்துல படிக்க போறோம். கடலுக்கடியில் தவம் ஏற்றி வெளியே வந்த 10 பிரச்சேதர்களும் பூமியில் மரங்கள் அடர்ந்திருப்பதை கண்டு கடும் கோபம் அடைந்து அவற்றை எரித்து சாம்பலாக்கிவிட தங்கள் வாய்களிலிருந்து நெருப்பு காற்றை உண்டாக்கினர். பிறகு சந்திரதேவனான சோமன் பிரச்சேதர்களின் கோபத்தை தணிக்க அவர் முன்னால் தோன்றுகிறார். ஸோ இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், பிரச்சேதர்கள் இல்லையா? ஆல்ரெடி படிச்சிருக்கோம். மீண்டும் இந்த இடத்துல வந்து ரெஃபர் பண்றாங்க 6வது பிரசேதர்கள் படிச்சிருக்கோம். பரமபுருஷரின் உன்னத குணங்கள் ஜீவராசிகளை கவர்ந்திருப்பதால் அவர் கிருஷ்ணா என்றாலே அதாவது ஈர்ப்பு என்று பொருள். அவருடைய குணாதிசயங்கள் எல்லாமே ஈர்க்கப்படுவதால் அவருக்கு கிருஷ்ணர் என்னப்படுகிறார். குறிப்பாக எங்கும் அவர் தமது தோழர்களான இடைச்சிறுவர்களுடன் மற்றும் அந்தரங்க சகாக்களுடன் லீலைகளை புரிகிறாரோ அந்த விருந்தாவனத்தில் தமது பரிபூர்ண கவர்ச்சியுடைய அம்சத்தை வந்து அவர் வெளிப்படுத்துகிறார். இதுதான் பகவானுடைய சௌந்தரிய ரூபம் விருந்தாவனத்தில். தக்ஷனின் ஸ்தோத்திரங்களால், ஏன்னா பிரச்சேதர்கள் வந்து பிரச்சேதர்கள் வந்து சந்திரனால் பாதுகாக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து ஒரு குழந்தைய வந்து பெறாங்க இல்லையா? ஸோ அது யார்? ஆக்சுவலி நம்ம இதை கூட படிச்சிருக்கோம். யார் அது? தக்ஷன் படிச்சுதானே இருந்தோம், மறந்து போயிட்டீங்களா? பிரஜாபதி, தக்ஷ பிரஜாபதி. ஓகே, அவர் முதல்ல வந்து 1000 பிள்ளைகளை ஈண்டெடுப்பார். அதுக்கப்புறம் வந்து 100 பிள்ளைகளா 10 பிள்ளைகள் நினைக்கிறேன். ஸோ அப்படி வந்து வரும்பொழுது அவங்க 2 பேருமே பகவான் இது என்ன பண்றாரு, நாரத மகரிஷி வந்து ஸோ அவங்கள வந்து கரை சேர்த்து விடுகிறார் பக்தி தொண்டில். ஸோ அதனால வந்து தக்ஷனுக்கு வந்து கோபம் வந்து சாபமும் இருக்கிறது இல்லையா நாரத மகர்ஷிக்கு. அதனால்தான் ஒரு லோக சஞ்சாரம் பண்றது. அதே மாதிரி தக்ஷன் என்ன பண்றான், அப்புறமா பெண் பிள்ளைகளை வந்து ஈண்டெடுக்க. இதையுமே நம்ம படிச்சிருக்கோம். பகவான் ஸ்ரீஹரி நாரதராலும் நந்தராலும் மற்ற எல்லா முக்கிய தேவர்களாலும் சூழ்ந்தபடி தமது கருட வாகனத்தில் தக்ஷன் முன் தோன்றினார். ஓகே, ஸோ தேவர்களால் தங்கள் புரோகிதராக நியமிக்கப்பட்ட விஸ்வரூபர் அசுரர்களை வெல்லும் சக்தியை அளித்த நாராயண கவச்சத்தை பற்றி தேவேந்திரனுக்கு உபதேசிக்கிறார். இதுதான் நாராயண கவசம். ஓகே, இந்த அத்தியாயத்துல 8வது நாராயண கவச்சம். நம்ம நரசிம்ம கவச்சம் படிச்சிருப்போம். நாராயண கவச்சம் படிச்சா நமக்கு உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே வந்து நமக்கு நல்ல நிலையில இருக்கும். பக்தியில வந்து எந்த தடைக்கற்கள் வந்தாலும் அதை வந்து நல்லபடியா வந்து நடத்தி கொடுப்பார். ஆக்சுவலி நாராயண கவச்சத்தை நாம் வாசிக்கும்போது பகவான் நம்மளை வந்து ரட்சணை செய்வார். ஸோ நமக்கு அந்த பாதுகாப்பு என்பது கிடைக்கும், ப்ரொடெக்ஷன். ஓகே, அதை பற்றி படிக்கிறது. இது யாரு? வேள்வி தீயின் தென்பகுதியிலிருந்து ஒரு பயங்கர உருவம் வந்தது. அவன் யுக முடிவில் சிருஷ்டி முழுவதையும் அழித்து விடும் காலரை போல் காணப்பட்டான். இது என்ன கான்டெக்ட்ன்றது வந்து பின்னாடி வரக்கூடிய அத்தியாயத்துல பார்க்கலாம். இது 9வது அத்தியாயத்துல 11 முதல் 17 ஸ்லோகம் வரைக்கும் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது இந்திரன் தனது வஜ்ராயுதத்தால் விருக்ஷாசுரனின் தலை இது மிக அருமையான ஒரு அத்தியாயம் தான் இது. விருக்ஷாசுரன் எவ்வாறு வந்து பகவானுடைய திருநாட்டை அடைகிறான் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம தெரிஞ்சுக்கோம். ஸ்லோகன்ற இந்த அத்தியாயத்தின் வாயிலாக. ஓகே, அப்பொழுது விருக்ஷாசுரன் உடலில் வெளிப்பட்ட உயிர் பொறி ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி சென்று அவருமே வந்து விடுதலை பெற்றார். ஏன்னா அதாவது பகவானுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு தான் வந்து செயல்படணும்னு நினைக்கக்கூடியவர் தான். ஓகே, ஸோ விருக்ஷாசுரன் வந்து இஸ் என்கரேஜிங், அதாவது இந்திரனை வந்து வஜ்ராயத்தை கொண்டு தன்னை தாக்கும்படி வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறார்.
அப்ப அதை வஜ்ராயுதத்தை உபயோகப்படுத்தும் பொழுது விருக்ஷாசுரன் என்ன பண்ணுவார், தட்டி விட்டுருவார். ஓகே, அந்த நழுவி விழுந்த அந்த அஸ்திரம் நம்ம அவனை கொல்ல முடியலன்ற அந்த ஆதங்கத்துல இந்திரன் வந்து அதாவது உணர ஆரம்பிப்பார். ஸோ தனக்கு அவ்வளவு பயம் இருக்கும் இந்திரனுக்கு, அவ்வளவு பெரிய அசுரன் அவனை எப்படி கொல்றதுன்ட்டு. ஸோ இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும்போது எப்படி செய்யறதுன்ற அவருடைய மனசுல வந்து தைரியம் என்பது இழந்துருவார். அப்போ விருக்ஷாசுரன் வந்து அறிவுறுத்துவார். ஸோ ஆஸ் அ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் என்ற ஸ்தானத்துல இருந்து தேவேந்திரனுக்கு வந்து அறிவுறுத்துவார். அப்புறம் அவரே வந்து அவரை கொல்வார். அதுதான் அந்த அத்தியாயம். அதிக கோபம் அடைந்த இந்திரன் தனது சக்தி வாய்ந்த கதைகளுடன் ஒன்றை விருக்ஷாசுரன் மேல் வீசினார். அதனால் அதனை தன் இடது கையால் எளிதாக பிடித்து கொண்ட பலசாலியான விருக்ஷாசுரன் அதை கொண்டே கோபத்துடன் இந்திரனுடைய யானையின் தலையில் அடித்தான். ஸோ அந்த அடி பேரொலியாக உண்டாகியது, மிகப்பெரிய சப்தத்தை. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாட்டு தான் இதெல்லாமே. ஓகே, அந்த கதையால் தாக்கப்பட்ட ஐராவத யானை இடிவிழுந்த மலை போல 14 கஜ தூரம் பின்னோக்கி தள்ளப்பட்டது. அந்த அளவுக்கு ஃபோர்ஸா வந்து தள்ளப்பட்டது. அது தன் வாயில் இருந்த ரத்தம் கக்கியபடி பெரும் வேதனைக்குள்ளாகி இந்திரனோடு தரையில் விழுந்தது. இது யானையினுடைய நிலை. பிராமணனான விருக்ஷாசுரனை கொன்ற காரணத்தினால் இந்திரனுடைய பாவ விளைவின் சுரூபம் ஒரு சண்டால பெண்ணின் உருவத்தில் வந்து இந்திரனை வந்து பின்தொடர்ந்து சென்று அவரை துன்புறுத்தியது. ஸோ இதை பற்றியும் நம்ம இன்னும் டீட்டெயிலாக படிப்போம். இது நல்ல அத்தியாயம். ஸோ அதை வந்து நம்ம இன்னும் டீட்டெயிலாக இந்த காண்டத்தில் படிப்போம். மாமுனிவரான நாரத தமது யோக சித்தியால் இறந்துவிட்ட சித்திரகேது மகனை மீண்டும் வந்து உயிர்ப்பித்தார் இல்லையா. சித்திரகேது மகன் பின்னாடி விருக்ஷாசுரன் ஆறுது. மரணித்த அந்த பையன் வந்து நீங்க என்னுடைய எந்த ஜென்மத்துல நீங்க என்னுடைய அப்பா அப்படிங்கிற கேள்வியை வைப்பார். அதுக்கப்புறம் ஆத்ம தத்துவத்தையும் சொல்வார். அதாவது சித்திரகேது மன்னர் வந்து காட்டை நோக்கி சென்று தியான பயிற்சியில் ஈடுபடுவார். அவர் யார் மீது வந்து, அதாவது நாரத மகரிஷி வந்து சொல்வார், 7வது நாள்னு நினைக்கிறேன், 7வது நாரத மகரிஷி கிடையாது, சங்கர்ஷ்ணர். ஓகே, சங்கர்ஷ்ணர் வந்து அவர் முன்னாடி தோன்றி அவருக்கு வந்து பகவானுக்கு பக்தி தொண்டை வந்து ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக்சுவலி அவர் யாருக்கு, சித்திரகேது மன்னர். அந்த அரசனுக்கு ஞானோபதேசம் செய்தான். ஸோ அவர் எப்படி விருக்ஷாசுரனா ஆனாரு, தன் வழிபாட்டுக்குரிய பகவான் முன் பேரன்பையும் பக்தியையும் உணர்ந்து சித்திரகேது தன் பணிவான வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பிக்கிறார். ஓகே, இங்கே பகவான் அந்த இடத்துல அவருடைய சமர்ப்பணம். ஞாபகம் இல்லையா யாருக்குமே இந்த கதை? சங்கர்ஷ்ணரின் மேல் தான் அவருக்கு வந்து பக்தி. ஓகே, ஸோ மகாவிஷ்ணு காரண கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பொழுது அவரது சுவாசத்தின் மூலம் கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் வெளிவந்து மீண்டும் உள்ளே செல்கிறது இல்லையா. எது அழியணுமோ அது உள்ளுக்குள்ள போகும், எது ஆக்கமோ அது வெளியில வரும். ஸோ இங்க சிவபெருமான் இந்த ஸ்டோரி கூட நம்ம படிச்சிருப்போம் இல்லையா. பார்வதி தாயார் இப்பதான் அந்த சாபம் பெறுவது இல்லையா, இல்லையா. பார்வதி தாயார் இடத்துல சாபத்துக்கு பிறகுதான் விருக்ஷாசுரன் ஆகிறது. ஒரு சமயம் பகவான் விஷ்ணுவால் கொடுக்கப்பட்ட மிக பிரகாசமான ஒரு விமானத்தில் ஏறி சித்திரகேது மகாராஜன் விண்வெளியில் பிரயாணம் செய்த பொழுது, அந்த பக்கம் பாஸ் பண்ணும் பொழுது மாமுனிவர்களின் சபையில் சிவபெருமான் வந்து பார்வதி தாயை தன் மடியில் வந்து அமர்த்தி அவளை அணைத்து கொண்டிருப்பதை கண்டார். யாரு, சித்திரகேது. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம இந்த அத்தியாயத்துல படிப்போம். சில காட்சிகள் மட்டும் அந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அது என்னன்றத பார்ப்போம். இந்த ஒரு ஸ்லோகத்தோட நான் இன்னைக்கு முடிக்கிறேன். 13, 14, நாளைக்கு 13, 14, 15 ரொம்ப பெருசு. ஸோ 14 சில கருத்துக்கள்லாம் நம்ம ஆல்ரெடி இங்க சொல்லியிருக்கேன் நான். ஓகே, கர்ம பிடியிலிருந்து நரக சூழ்நிலைக்கு விழுவதற்கு நிறைய சம்பந்தங்கள் இருக்கு இல்லையா. கர்ம பிடியிலிருந்து நரக சூழ்நிலைகளில் விழுவதற்கு அப்படின்னா கர்ம பிடிகளில் இருந்து
நரகத்துக்கு போறதுக்கான அப்படிப்பட்ட செயல்கள்ல நாம அதனுடைய விளைவுகள் வந்து மிக விபரீதமா இருக்கும். கர்மங்கள் என்பது நம்ம ஆற்றுவதுதான். அதுல நற்கர்மம் இருக்கும், துர்க்கர்மம் இருக்கும் இல்லையா? எல்லாமே கர்மங்கள் நம்மளை வந்து மேன்மையான மேல் உலகத்திற்கு நம்மளை எடுத்து செல்லும். ஆனா துர்க்கர்மங்கள் நமக்கு வந்து பாவ விளைவுகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கான மார்க்கத்தை கொடுத்துரும். அதனால நம்ம வேற ஒரு உலகத்துல நரக உலகத்திலயோ போய் நம்ம வந்து அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம தள்ளப்படுறோம். ஆனா இது எல்லாமே வந்து அங்கே அதாவது விழுவதற்கு சம்பந்தம் நிறைய உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஞானப்படியில் உள்ளவன் பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபடவில்லை என்ற போதிலும் நரக வாழ்விலிருந்து காப்பாற்றப்படுகிறான். ஏன்னா அவனுக்கு ஞானத்தின் அடிப்படையில வந்து இறைவனுடைய உயர்ந்த ஸ்தானத்தை அவன் நன்காக புரிந்து கொண்டிருக்கிறான். அதனால அவன் வந்து நரக வாழ்விற்கு போகிறதுக்கு வந்து அதிலிருந்து அவனை காப்பாற்றப்படுகிறான். மேலும் பிரச்சனை என்னவென்றால் ஞானப்படியில் உள்ளவன் தான் முக்தி அடைந்து இதுதான் மிஸ்டேக் இல்லையா? அவன் வந்து பிரம்ம நிலை அடைந்த உடனே நானே கடவுள் என்று சொல்லிவிடுகிறான். இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட். ஒரு ஒரு முக்தி பெற்றக்கூடிய நிலையில இருக்கார். முக்தி பெற்றவங்க எல்லாருமே வந்து என்னது நாராயணர் ஆக முடியாது. நம்ம முக்தி என்பது எந்த மாதிரி முக்தி, எதன் மீது ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதெல்லாம் முக்கியம். சாயுஜ முக்தியா, சாரூப்பிய முக்கியமா இல்லையா, சாலூக்கியவா, அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ அப்போ நம்ம அந்த உயர்வான அதாவது தெய்வீக நிலை அடைந்தவுடனே நானே வந்து நாராயணர் என்று சொல்வது என்பது அதை அதை நினைத்து கொள்றது இதுதான் மிகப்பெரிய குற்றமாகும் இல்லையா? அதாவது அறியாமையினுடைய கட்டமும் ஆகும். இட்ஸ் அன் அஃபென்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ அந்த மாதிரி நினைக்கிறது, நான் கடவுள் என்று நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. நாம பின்ன பகுதிகள் என்பது நினைக்கிறது தான் வந்து ரைட்டான ஒரு ஆப்ஷன். ஒருவன் பௌதீக கலங்கங்களிலிருந்து இன்னும் விடுபடாத நிலையிலும் கூட அறியாமையின் காரணத்தினால் தான் முக்தி அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொள்கிறான். யாருக்குமே தெரியாது தான் முக்தி அடைந்து விட்டோன்ற அந்த இதை வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாது. ஓகே, ஸோ மரணித்த பிறகு நாம் எங்கே செல்ல போகிறோம் என்றதை மட்டும்தான் இந்த இடத்துல விளக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா யமதூதர்கள் வருவாங்களா, விஷ்ணு தூதர்கள் வருவாங்களா, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மேலும் இவங்க ஒருபடி இன்னும் மேலேயே போயிட்டாங்க. இதெல்லாம் எவாலுவேஷனோட தான் பண்ணணும். அது எவாலுவேஷனே இல்லாம செயல்பட்டு. மேலும் ஒருவன் பௌதிக கலகத்திலிருந்து இன்னும் விடுபடாத நிலையிலும் கூட அறியாமையின் காரணத்தினால் தான் முக்தி அடைந்து விட்டதாக கற்பனை செய்து கொள்கிறான். 100%. நம்ம எது வரைக்கும் பௌதிக ஆசைகள்லயே வந்து நம்ம தஞ்சம் பெற்றிருக்கிறோமோ அது வரைக்கும் நமக்கு முக்தி என்பது கிடைக்காது. பிரம்ம ஞான நிலைக்கு இல்லையா, அதாவது இறைவனை வந்து உணரக்கூடிய அந்த நிலை இல்லையா, உணர்ந்தாலும் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் சரணடையாத காரணத்தினால் அவன் மீண்டும் மீண்டும் இடை விழுகிறான். எனினும் ஞானிகளுக்கு எது பாவம் எது புண்ணியம் என்பது கண்டிப்பா தெரியும். அதனால பாவத்தை செய்யாம புண்ணியத்தை செய்து கூடிய அந்த ஒரு உணர்வு வந்து கர்மிகளை காட்டிலும் ஞான தளத்தில் இருக்கிறவங்களுக்கு உதாரணம். ஆனா பக்தி இதை விட மேன்மையானது. ஞானிகளும் எது பாவம் எது புண்ணியம் என்பதை அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவ்வாறாக சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப மிகவும் எச்சரிக்கையாக அவர்கள் செயல்படுகிறார். ஸோ அப்படின்னா மேலும் கர்மங்களை வளர்த்து கொள்ளாம அவங்களுடைய செயல்முறைகளை அவங்க பண்ணிக்கிறாங்க. ஓகே, நான் இதோட இன்னைக்கு நிறுத்துறேன். 13, 14, 15 நாளைக்கு நம்ம பார்ப்போம். பஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय। रामाचार्य हरिदास सागर जय। हरे कृष्ण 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 हरे हरे, राम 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 हरे हरे। हरे कृष्ण।